கர்நாடகா பெங்களூர்ல இருந்து இந்த கார் கம்ப்ளீட் டெஸ்ட் ஒர்க்காக வந்திருக்கு. டீடைல்ஸ் சொல்லிருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக் மேனுவல் 2009 மாடல். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு. அதனால கஸ்டமர் வந்து பேக் டு த ஒரிஜினல் கண்டிஷனுக்கு ஃபுல் கார் ரீஸ்டோர் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. எந்த மாடிஃபிகேஷனுமே கிடையாது. பேக் டு த ஒரிஜினல் கண்டிஷனில் ஃபுல் கார் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸ்டாக்காக ரெஸ்டோர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் கார் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 2008 மாடல். ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேஜராக மெக்கானிக்கல் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ பவர் ஸ்டீரிங் ஹார்டாக இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் பிடிக்கல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. ஸோ ஒரு பாதி மெக்கானிக்கல் ஒர்க்குக்காக வந்துருக்கு. ஓகே ப்ரோ, நம்மக்கிட்ட நிறைய சிவிக் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சேல்ஸுக்கு இருக்குது. இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட. ஸோ 2007 ஆட்டோமேட்டிக் சிவிக் ஒன்று பியூர் ஸ்டாக் கண்டிஷனில் ஒரிஜினலாக இருக்குது. இந்த வண்டி தான் அது. டீடைல்ஸ் சொல்லிருங்க. ஸோ 2007 மாடல் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் ப்ரோ. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸும் 6 மந்த் வாரண்டி கொடுத்துடலாம் ப்ரோ. எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்டீரியரும் உங்களுக்கு ஸ்டாக்காக இருக்கும், எக்ஸ்டீரியரும் உங்களுக்கு ஸ்டாக்காக இருக்கும். பின் டு பின் வண்டி நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு சைஸ் மட்டும் மாற்றிருக்காங்கல்ல? ஆமாம் ப்ரோ. ஓகே, வண்டி எவ்வளோ ப்ரோ கோட் பண்ண போகிறோம்? 2.45 ப்ரோ. எத்தனாவது ஓனரில் இருக்குது? 4th ஓனரில் இருக்குது. ஓகே, ஸோ 2 லட்ச ரூபாயில் ஆட்டோமேட்டிக் சிவிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு 6 மந்த் வாரண்டியோட கொடுக்குறேன்றாரு. சென்னை மடிப்பாக்கத்தில் கூடிய ஏர் ஆட்டோமோட்டிவ் ஷாப்பில் இந்த கார் நீங்கள் நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இப்போ சொல்கிற ப்ரைஸ்லேருந்து ஏன்னாச்சும் நான் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணி தர சொல்கிறேன். 5 ஹோண்டா சிவிக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிவிக் ஆல்மோஸ்ட் ஒரு 1 lakh கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மேஜர் சர்வீஸ்க்காக வந்திருக்கு. என்னென்னலாம் மாற்றணும் ப்ரோ? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh கிலோமீட்டர் ட்ரிவன் ஆகிறதுக்காக நம்ம கிட்ட கஸ்டமர் கேட்டிருந்தாங்க என்னென்ன பிரச்சனை இருக்குது செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பார்த்ததில்ல இன்ஜின் வந்து 100% பர்ஃபெக்டாக இருக்குது. பட் இந்த இன்ஜின் நல்லபடியாக ஓடுறதுக்கு வெஹிக்கலில் சம் ஆஃப் த மெக்கானிக்கல் பார்ட்ஸும் எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸும் ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கான தேவை இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல் சஸ்பென்ஷனு, ஃப்ரண்ட் பிரேக் அசம்பிளி ஃபுல் செட்டு, ரியரில் வர பிரேக் அசம்பிளி ஃபுல் செட்டு, 4 வீல் பேரிங்கு, ஸ்ப்ரிங் செட்டு, காயில் செட்டு, புஷ் கிட்டு, ஸோ A to Z கம்ப்ளீட்டாக பாடி இன்ஜினை தவிர்த்து ஒரு மெக்கானிக்கல் ஃபுல் சர்வீஸ் பண்ணுறோம் இந்த வண்டிக்கு. 1 lakh கிலோமீட்டர் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. இது ஒரு அப்ராக்ஸான ப்ரைஸ் இல்லை எவ்வளோ நாள் ஆகும் அது மாதிரி சொல்லுவாங்க? இதோட அப்ராக்ஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரௌண்ட் 1 to 1.5 lakhs வரும். டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம கொடுக்குற கோட்டை கஸ்டமர் எது ஓகே பண்ணுறாங்க ஓகே பண்ணலை அவங்களோட சைடில் இருந்து. ஓகே ஓகே சரி. டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 1 week to 10 days. ஓகே ப்ரோ, அடுத்த சிவிக் போய்டும். நம்ம அதாவது சென்னையில் நிறைய வீடியோ பண்ணுறோம். உங்ககிட்ட தான் சிவிக் நிறையா இருக்குது ஹோண்டா. ஆமாம் ப்ரோ, சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ இதே மாதிரி தான் அந்த வண்டி ஒர்க் பண்ண மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஸோ நீங்கள் ரியரில் பார்க்கும்போது தெரியும் ஃபுல் சஸ்பென்ஷனை ரிமூவ் பண்ணியிருப்போம். ரியரில் வந்து ஃபுல் எம்டியாக இருக்கும். நீங்கள் வீடியோ கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காட்டினீங்கன்னா தெரியும் எதுவுமே இருக்காது. 2 சைடும் ஃபுல்லாக. ஆமாம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனாக 4 ஸ்ப்ரிங்கு மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்ப்ரிங்குன்னு மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பட் அது கிடையாது. டெக்னிக்கல் டேர்மில் ரியருக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஓப்பன் பண்ணிங்கன்னா லோவர் ஆர்ம், லிங்க் ராடு, டயர் ஆய்டு, பால் ஜாயிண்ட்டு, ரேக் எண்டு, ரேக் இன்னரு, ரியரில் வர லோவர் ஆர்ம், புஷ்கெட்டு, லிங்க் ராடு, டயர் ஆய்டு, பால் ஜாயிண்ட்டு, A to Z ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு காமனாகவே வரும். ஸோ அதனால் கஸ்டமரோட வைஸ் பார்த்தீங்கன்னா 4 ஸ்ப்ரிங்கு தான் சஸ்பென்ஷன் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. ஒரு வண்டியில் நீங்கள் சஸ்பென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 30 காம்போனண்ட்டும் ரியரில் ஒரு 10 காம்போனண்ட்டும்